ஒரு பணக்காரரோட வீட்டில் ஒரு நாயும் எருதும் வெகு காலமாகவே வேலை செஞ்சுட்டு வந்துச்சான். அப்போ அவங்க 2 பேருக்குள்ளேயும் ஒரு சின்ன வாக்குவாதம். யார் அதிகமான வேலை செய்கிறான்னு. நாய் சொல்லிச்சான், நான் தான் அதிகமான வேலை நீயும் வேலை செய்யறதா, நான் அதை ஒத்துக்கிறேன். பெருசா என்ன பண்ற, மண்டி இழுக்கிறதும் ஏறு உழுவுறதும் தானே பண்ற. உன்னால என்ன மாதிரி வேலை செய்யத்தான் முடியுமா, என்ன உன்னோட ஒப்பிடத்தான் முடியுமா? இரவும் பகலும் ஓய்வொழிச்சலே கிடையாது. பகல் முழுவதும் வயலுக்கும் ஆடு மாடுகளுக்கும் காவலா இருக்கேன், இரவு முழுவதும் வீட்டுக்கு காவலா இருக்கேன். நான் நினைச்சா உன்னை வீட்டை விட்டே துரத்த முடியும் தெரியுமா அப்படின்னு சொல்லி நாய் சொல்லிச்சான். அதுக்கு எருது சொல்லிச்சான், நீ சொல்றதெல்லாம் சரிதான், ஆனா நான் நிலத்த உலாவாம இருந்திருந்தா உனக்கு காவல் காக்கிறதுக்கு எதுவுமே இருந்திருக்காது அப்படின்னு சொல்லி எருது சொல்லிச்சான். எல்லா வேலையும் உயர்வானது கூட தான், இதுல பெருசு தாழ்வு அப்படிங்கிறது எதுவுமே கிடையாது. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.